ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜெயிலர் படத்தை வந்து பார்த்து முடிச்சாச்சு. எப்படி அந்த படத்தை பார்த்து முடித்த உடனே அடுத்த செகண்டே வந்து என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை வந்து நான் ஷேர் பண்ணோம் அப்படின்ட்டு அந்த வீடியோ வந்து லைவாகவே அந்த ரெக்கார்ட் பண்ணுறேன். எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா பட்டி டிக்கரிங் பார்த்து எடிட் பண்ணி அது எதுவுமே கிடையாது. நான் வந்து படம் பார்த்ததுக்கு இப்போ தான் ஒரு 2 மினிட்ஸ் வெளில வந்ததுக்கப்புறம் வெளில வந்தோடனே லைவாக நான் எப்படி ஃபீல் பண்ணேன் அப்படிங்கிறத மட்டும் நான் ஷேர் பண்ண போகிறேன். ஃபர்ஸ்ட் திங், இந்த படத்தோட ப்ளஸ் அப்படின்னு பார்க்க போனோம் அப்படின்னா நமக்கு வந்து நெல்சனுடைய டைரக்ஷன் வந்து வேறு லெவலாக இருக்குது. நம்ம எல்லாருமே தெரிஞ்சிருக்கோம். இந்த படம் வந்து ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவருடைய கேமில் வந்து நிறைய நெகட்டிவிட்டிஸ் இருந்துச்சு. அதெல்லாம் எப்படி ஓவர் கம் பண்ண போகிறாரு அப்படின்னு நிறைய நினைச்சிருக்கேன். பட் இந்த படம் பார்த்ததுக்கப்புறம் தெரிஞ்சு ஒரே ஒரு ஃபீல் என்னன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நெல்சன் ஜெயிச்சிட்டார் அப்படின்ட்டு. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து நெல்சன் ப்ரோக்காக டெடிகேட் பண்ணலாம். ஏன்னா அந்தளவுக்கு அவருடைய ஹார்ட் ஒர்க் வந்து இருந்திருக்கு. இதுக்கு முன்னாடி வந்த படத்தில் வந்து என்னென்னலாம் லாக் இருந்தோ என்னென்னலாம் மிஸ்டேக் இருந்தோ அது எல்லாத்தையுமே ஓவர் கம் பண்ணிவிட்டு படம் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரையும் அவருடைய கிளியரான ரைட்டிங்காக இருக்கட்டும், டைரக்ஷனாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காரு. அதனால தான் வந்து இவ்வளோ பெரிய ஒரு சூப்பர் ஸ்டாரை வச்சு படம் எடுத்ததுக்கப்புறம் கூட எந்த ஒரு இடத்துலையுமே வந்து குறை சொல்கிற அளவுக்கு டைரக்ஷன் பாயிண்ட் ஆஃப் எதுவுமே கிடையாது. அதுக்கப்புறம் அந்த படத்தில் இருக்கிற நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் வந்து இந்த ஏஜ்லேயும் அதே ஸ்டாமினாவோட அதே எனர்ஜியோட ஒரு ஃப்ரேம் வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருடைய எக்ஸ்பிரஷனாக இருக்கட்டும், அவருடைய ஸ்டைலாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா வேறு லெவலாக இருக்குது. ஒவ்வொரு ஃபேன் பாயும் வந்து ஒவ்வொரு செகண்டும் வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கான எல்லாமே பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்குது. இதுவரையும் வந்து ஒரு ஓப்பனிங் சீன் வந்து இவ்வளோ சைலண்டாக கொடுத்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான். ஆனால் வந்து இன்டர்வல் பிளாக் சீனில் இருக்கிற ஒரு சீன் வந்து கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்ஜாய் பண்ணீங்க. அதில் எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா 3 சூப்பர் ஸ்டார் ஆல்மோஸ்ட் இந்த படத்தில் நடிச்சிட்டாங்க. அவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு மாசாக ஒரு சீன் கொடுத்து அதே கிளைமேக்ஸில் முடிக்கிறது வந்து வேறு லெவலாக இருக்குது. எல்லாருமே வந்து படத்தை வந்து அவ்வளோ என்ஜாய் பண்ணுற மாதிரி தான் வந்து டைரக்ஷன் பாயிண்ட் ஆஃப் வியூவாக இருக்கட்டும், அதே ஆக்ட் பண்ணியிருக்க பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கட்டும், எல்லாமே வந்து அல்டிமேட்டாக இருக்குது. இதை தாண்டி இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா அனிருத்தோட மியூசிக். கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த படத்தில் வந்து அனிருத் வந்து ஒரு மியூசிக் டைரக்டராக ஒர்க் பண்ணலை, கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபேனாக ஒர்க் பண்ணியிருக்காரு. ஒவ்வொரு சீன்லையும் எந்த அளவுக்கு பிஜிஎம் போட்டு எந்த அளவுக்கு மாஸ் பண்ண முடியுமோ வேறு லெவல் பண்ணியிருக்காரு. அதுவும் அந்த அலப்பற கலப்புறம் பாட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிஜிஎம் ஒரு 4-5 இடத்துல வருது. அது எல்லாமே வேறு லெவல். கண்டிப்பாக நம்ம வந்து அப்படியே பிஜிஎம் மட்டும் வேறு பெருக்க விடுது. அந்த அளவுக்கு மாசாக வந்து பர்ஃபெக்டாக கொடுத்துருக்காங்க. ஒரு மாசு நெல்சன் ஜெயிச்சிட்டாரு. கம்பேக் நெல்சனுக்கு இந்த மாதிரி நெல்சன் அடிச்சவே முடியாது. ஆனால் தலைவர் பெரிய வாய்ப்பு கொடுத்துருக்காரு நெல்சனுக்கு. அதை பக்காவாக யூஸ் பண்ணி சூப்பர் ஸ்டாரை எப்படி யூஸ் பண்ணணுமோ ரொம்ப நாளுக்கு அப்புறம் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் யூஸ் பண்ண ஒரே டேரக்டர் நெல்சன் தான். கண்டிப்பாக இதில் வந்து ரொம்ப நோட் அவுட் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நெல்சன் வந்து இவ்வளோ பெரிய ஹோப்பை வந்து மறுபடியும் நம்ம ஒரு ஃபெயிலியர் கொடுத்துட்டோம், அதை வந்து அந்த ஹோப்பை மறுபடியும் நம்ம மேலே வச்சுருக்காங்க அப்படிங்கிறத வந்து அந்த நம்பிக்கையை ரொம்ப ட்ரெஸ்ட் பண்ணி ரொம்ப பிலீவ் பண்ணி ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் இந்த அவுட்புட்டை கொடுத்துருக்காரு. ஒன்ஸ் அகைன் ஹேண்ட்ஸ் ஆஃப் நெல்சன் ப்ரோ. கண்டிப்பாக நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க. இன்னும் நிறைய படம் பண்ணணும். படம் பார்த்துட்டு நாங்கள் எல்லாருமே இதே மாதிரி என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். ஸோ நீங்கள் யாராவது படம் பார்த்துருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை இதுக்கப்புறம் தான் படம் பார்க்க ப்ரோ, படம் பார்க்கணும் ப்ரோ அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா போயிட்டு படம் பார்த்துட்டு வந்து எப்படி இருக்குது அப்படின்றத இந்த கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி வீடியோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.